உங்கள் கிட்ஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுலில் பல்லாரி, தக்காளி, ஸ்வீட் கார்ன், கேப்சிகம், மல்லி இலை, பெப்பர், உப்பு இது மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால இது மட்டுமே போதும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு ப்ரெட் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே டொமேட்டோ கெச்சப்பை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வச்சுருந்த வெஜிடபிள்ஸும் அதில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சீஸ் ஸ்லைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மொசரல்லா சீஸ் கூட எடுத்துக்கலாம். இதை அப்படியே மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெட் வச்சு அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு கிரில் தவா எடுத்துகிட்டு அதில் பட்டர் சேர்த்துட்டு அதை நம்ம வச்சுருந்ததை நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 2 சைடுமே நல்லா டோஸ்ட் ஆனதுக்கப்புறமா சூப்பராக நம்மளுக்கு ஒரு சீஸ் சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கெச்சப்பில் செட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங் மீ. தேங்க்யூ.